students, welcome back to another video from Effective Biology. In this video, we are going to understand about cardiac cycle. First, what is cardiac cycle? The cardiac cycle is the performance of the human heart from ending of one heartbeat to the beginning of the next. அதாவது heartbeat ஸ்டார்ட் ஆகிறதுல இருந்து எப்படி எண்டு வரைக்கும் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் இந்த கார்டியாக் சைக்கிள். த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ், சீக்வன்ஸ் அப்படின்னாவே வரிசை, ஈவெண்ட்ஸ் அப்படின்னாவே நிகழ்வுகள். ஸோ ஒரு ஹார்ட்பீட் நடக்கிறதுல இருந்து வரிசையாக என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் கார்டியாக் சைக்கிள். The sequence of events occurring from the beginning to the completion of one heartbeat is called cardiac cycle. இந்த டைமில் டூ phases வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேஸ். ஒன்று வந்து diastolic phase, another one is the systolic phase. Diastolic phaseல the heart ventricles are relaxed and the heart fills with blood. ஹார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வென்ட்ரிக்கிளில் ஃபுல்லாகவே blood வந்து ஃபில் ஆகும் இந்த diastolic phase அப்போ. Systolic phaseல during this phase left and right ventricles contract and eject the blood into the aorta and pulmonary arteries respectively. ஸோ சிஸ்டோலிக் அப்படின்னாவே சேம்பரில் இருந்து blood eject ஆகிறது தான். ஸோ டயஸ்டோலிக் அப்படின்னாவே blood ஃபில் ஆகும், சிஸ்டோலிக் அப்படின்னாவே blood வந்து eject ஆகும். இந்த ரெண்டு ஃபேஸும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. During cardiac cycle, blood flows through the chamber of the heart in the specific direction. Specific directionல பார்த்தீங்கன்னா blood வந்து flow ஆகிட்டே இருக்கும். Each cardiac cycle about 0.8 second. ஒரு cardiac cycle நடந்து முடிக்கிறதுக்கு 0.8 seconds வந்து எடுத்துக்கும். இது வந்து ஒரு 1 mark question. எத்தனை செகண்ட்ஸ் எடுத்துக்குது? For the completion of one cardiac cycle 0.8 second. The events during a single cardiac cycle involves. ஒரு சிங்கிள் கார்டியாக் சைக்கிளில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடக்குது, என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத த்ரீ ஈவெண்ட்ஸை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஏட்ரியல் சிஸ்டோல். இந்த ஏட்ரியல் சிஸ்டோல் டைமில் என்னாகும் அப்படின்னா ஆரிக்கிள்ஸ் வந்து சுருங்கும். கன்ட்ராக்ஷன் ஆஃப் ஆரிக்கிள்ஸ் இப்போது எத்தனை செகண்ட்ஸ் எடுத்துக்கும்? 0.1 செகண்ட்ஸ் எடுத்துக்கும், ரொம்ப கம்மியான டைமு. தென் செகண்டு வென்ட்ரிகுலார் சிஸ்டோல். இங்கே கன்ட்ராக்ஷன் ஆஃப் வென்ட்ரிகல்ஸ் எவ்வளோ டைம் எடுத்துக்கும்? 0.3 செகண்ட்ஸ். தென் தேர்டு ஒன் இஸ் வென்ட்ரிகுலார் டயஸ்டோல். ரிலாக்ஸேஷன் ஆஃப் வென்ட்ரிகல்ஸ் 0.4 செகண்ட்ஸ். இந்த இடத்துல விரியும், சேம்பர்ஸ் என்னாகும்? விரியும். எவ்வளோ நேரம் எடுத்துக்குது? 0.4 செகண்ட்ஸு. ஃபஸ்ட்டு ஏட்ரியல் சிஸ்டோல் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா blood moves to the ventricles through atrioventricular valves. blood வந்து வென்ட்ரிகல்ஸ்க்கு மூவ் ஆகும், ஏட்ரியோவென்ட்ரிகுலார் வால்ஸ் மூலமாக போகும் சுருங்குற டைமில். தென் செகண்ட் ஈவெண்ட்டில் blood moves to the pulmonary trunk and aorta, ஓகேவா, அங்கே போகும். தேர்டு ஒன்று என்னாகும் அப்படின்னா ஏட்ரியோவென்ட்ரிகுலார் வால்ஸ் வந்து இந்த டைமில் க்ளோஸ் ஆகும், லப் சவுண்டு. அதே மாதிரி செமினுலார் வால்வு அதுவும் வந்துட்டு என்னாகும்? க்ளோஸ் ஆகும். இதுவும் வந்து இப்போ வந்து டப் சவுண்டு. ஹார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸு க்ளோஸ் ஆகிறது தான் லப் அண்டு டப்பு. ஓகே, இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா தேர்டு ஸ்டேஜில் வென்ட்ரிகுலார் டயஸ்டோல் டைமில் நடக்கும். இந்த 3 ஈவெண்ட்லேயும் வரக்கூடிய டைமிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே 1 மார்க்கில் கேட்கக்கூடியது. ரொம்ப கம்மியான டைமிங் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் என்னது? ஏட்ரியல் சிஸ்டோல் 0.1 செகண்டு. அதே மாதிரி வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் எவ்வளோ டைம் எடுத்துக்குது? 0.3 செகண்ட்ஸு. வென்ட்ரிகுலார் டயஸ்டோலு 0.4 செகண்டு. இப்போ நமக்கு இதில் ஏட்ரியல் டயஸ்டோல் கொடுக்கவே இல்லை. அதுவும் என்ன டைம் எடுத்துக்குது? வென்ட்ரிகுலார் டயஸ்டோல் டைமே தான் எடுத்துக்குது, 0.4 செகண்ட்ஸ். த நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஹார்ட் சவுண்ட். ஹார்ட் சவுண்ட் அப்படின்னாவே வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம் லப் அண்டு டப். நாமளே நம்ம நெஞ்சு மேலே கை வச்சு பார்த்தோம்னா we can feel லப் அண்டு டப் சவுண்ட். இப்போ ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா இந்த லப் டப் சவுண்டு கிளியராக கேட்காது, ஒரு மர்மரிங் சவுண்டு மாதிரி கேட்கும். வாட் இஸ் ஹார்ட் சவுண்ட்? ஹார்ட் சவுண்ட்ஸ் ஆர் த நாய்ஸ் ஜெனரேட்டட் பை த பீட்டிங் ஹார்ட் அண்ட் த ரிசல்ட்டிங் ஃப்ளோ ஆஃப் blood த்ரூ இட். இதுதான் வந்து ஹார்ட் சவுண்ட். The rhythmic closure and opening of the valves causes sound of the heart. ஸோ ரிதமிக்காக
வால்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும் ப்ளஸ் ஓப்பன் ஆகும். இந்த சவுண்டு தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம் லப் அண்டு டப் சவுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் சவுண்டை ரெண்டாக சொல்லலாம். ஃபஸ்ட்டு சவுண்டு தென் செகண்ட் சவுண்ட். ஃபஸ்ட்டு சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா லப் சவுண்டு. இது லாங்கர் டூரேஷன் வந்து எடுத்துக்கும். செகண்டு க்ளோசர் ஆஃப் ட்ரைகஸ்பைட் அண்டு பைகஸ்பைட் வால்வ். இது இந்த லப் சவுண்டு ஏன் கிரியேட் ஆகுது அப்படின்னா ட்ரைகஸ்பைட் வால்வும் பைகஸ்பைட் வால்வு இது ரெண்டும் க்ளோஸ் ஆகிற டைமில் இந்த லப் சவுண்டு வந்து நமக்கு கேட்கும். இந்த ட்ரைகஸ்பைட் வால்வு பைகஸ்பைட் வால்வ் எங்கே இருக்குது? ட்ரைகஸ்பைட் வால்வ் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் ஆரிகுலர் வென்ட்ரிகுலர் செப்டத்தை டிவைட் பண்ணுறது. அதே மாதிரி பைகஸ்பைடு லெஃப்ட் ஆரிகுலர் வென்ட்ரிகுலர் செப்டத்தை டிவைட் பண்ணும் இல்லையா? தென் செகண்ட் சவுண்டு டப் சவுண்டு. இதோட டூரேஷன் ரொம்ப ஷார்ட் டூரேஷன். இது எப்போ வந்து நமக்கு இந்த சவுண்டு கேட்குன்னா க்ளோசர் ஆஃப் செமிலூனார் வால்வு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்க லப் சவுண்டு, செகண்ட் இருக்க டப் சவுண்டு, இதுவுமே ரெண்டுமே வால்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும் போது நம்ம கேட்கக்கூடிய சவுண்டு தான். ஸோ லப் அப்படின்னாவே எல் ஸ்டாண்ட் ஃபார் லாங்கர் டூரேஷன். அதே மாதிரி செகண்ட் சவுண்டு தான் டப்பு. எஸ் ஸ்டாண்ட் ஃபார் ஷார்ட் டூரேஷன். த ஃபஸ்ட் சவுண்டு லப் இஸ் த லாங்கர் டூரேஷன் and is produced by the closure of tricuspid and bicuspid valves after the beginning of ventricular systole. The second dub is the shorter duration and produced by the closure of semilunar valve at the end of the ventricular systole. So first tricuspid bicuspid valve na ஞாபகம் வச்சுக்கோ, lub sound இது longer duration. Then second dub sound அப்படினாவே shorter duration, இது semilunar valve close ஆகிறதுனால வரக்கூடிய சவுண்டு. இப்போது கார்டியாக் சைக்கிள் அண்ட் ஹார்ட் சவுண்டு இது ரெண்டும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தட்ஸ் இட் வித் த லெசன் டுடே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கைண்ட்லி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் டு கெட் த அப்கமிங் வீடியோஸ். ஹாவ் எ